close till I get up. Time is barely on our side. Hey guys, Day-3 EP-2. ஸோ கேக் முடிச்சுட்டு நாங்கள் ரெசார்ட் வந்துட்டோம். இப்போது இது வந்து வேறு ரெசார்ட் நாங்கள் ஸ்டே பண்ணுறது இப்போ Day-3ல. ஸோ இந்த ரெசார்ட் பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டு மாதிரி இருக்குது. இங்கே வந்து நீங்கள் ஃபிஷ்ஷிங்லாம் பண்ணிக்கலாம். ஸோ ரெசார்ட் சூப்பராக இருந்துச்சு. லன்ச்சு சாப்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு போட்டிங் போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே வந்து சுற்றி பார்த்தோம். கொஞ்சம் நல்லா இருந்துச்சு இடம் பார்க்க. ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே போட்டிங் தான். ஃப்ரெண்ட்ஸ், போட்டிங் வந்தாச்சு. இது வந்து கண்ணூர் போட் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ரெசார்ட்லேயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ஒரு சின்ன ஒரு போட் ஹவுஸ் மாதிரி சூப்பராக இருந்துச்சு பார்க்க. ஸோ அப்படியே நெக்ஸ்ட்டு பேக் வாட்டர்ஸில் தான் போகிறோம். ஸோ நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் கேரளாவில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது. ஸோ வந்தவங்க சில பேர் டயர்டில் படுத்துட்டாங்க. ஸோ பைக் ஓட்டு வந்ததில். ஸோ நெக்ஸ்ட்டு நாங்கள் போட் போகிறோம். கேப்டன் மேலே உட்காந்துக்கிறாரு. இவர் தான் சிவா கேப்டன் ஜாக் ஸ்பேரோ. அப்படி இப்படி செட்டில் ஆகிட்டு சீனிக் வியூ பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது இந்த இடம். ஸோ சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வந்து கொல்லம் பேக் வாட்டர்ஸில் இப்போ போட்டில் போயிட்டுருக்கோம். சூப்பராக இருந்துச்சு. இட்ஸ் ரொம்ப கிளியர் ஸ்கை. சூரியன்ஸ் கொளுத்திங். இட்ஸ் டூ ஹாட். வேர்த்து கோட்டிங். டைம் இஸ் அப். பேட் லைட் வெதர். யூ ஸ்டூபிட். செம வியூ. ஆப்போசிட் வியூ வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ பைக் ரைட் முடிச்சுட்டு சாப்பிட்டு இப்போ ஒரு ப்ரீஸியாக ஒரு போட் ரைடு சூப்பராக. செம்மையாக இருக்குது ஃபீலு. ஸோ சுற்றி தண்ணி. ஸோ ஃபஸ்ட் டைமு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கேன். வேறு லெவலில் இருக்குது. ஸோ நீங்களும் கேரளா வந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு வந்து இந்த மாதிரி போட் சர்வீஸ்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். ரைஸ் பிரிட்ஜ் மேலே ரயில்வே ட்ராக், கீழே கண்ணு போட். வேறு லெவல் ஃபீலிங். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி டைட்டானிக் மாதிரி நான் பண்ணிக்கிறேன். நல்லா இருந்துச்சு பார்க்க. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஃபீல் வேறு லெவலில் இருக்குது. என்ஜாய் பண்ணலாம். வந்து ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ ரயில்வே ட்ராக்கு, போட்டு செம்ம குட். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் ஆட்டோ போய் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ரோடு 3 இருக்குது. நீங்கள் இந்த பாம்பன் பிரிட்ஜை மட்டும் தான் பார்க்க முடியும். பட் இங்கே நாங்கள் பார்க்கலாம். கேரளாலே இருக்குது. ரோடு, ரயில்வே ட்ராக்கு, கீழே வந்து கண்ணு போகுது. சூப்பர். இந்த போட் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டுருவாங்க. பசங்க ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஸோ நம்மளால பார்த்தீங்கன்னா ஏறி உட்காந்துருக்காங்க. வந்து ரொம்ப டேஞ்சரு. பார்த்து பண்ணாதீங்க, தயவு செய்து மழை ஏறாதீங்க வந்தீங்கன்னா. இன்ஜூரியஸ் டு ஹெல்த். மண்டையில வேற இருக்குது. ஆப்வியஸ். கேமரா எடுத்துட்டு இருந்தாங்க. ஏதோ உள்ள போகுது. என்ன தெரிகிறது? ஹலோ, வணக்கம். ஹாய் गाइस, வெல்கம் டு வர்க்கலா ஜங்கல். இது வர்க்கலாவே. இது வந்து மாட்டிக்கிட்டான் காட்டேருமே மாட்டிக்கிட்டான். கொல்லம் தப்பா சொன்னா ஒன்று கொல்லும். அதானே இந்த இடம் இப்படி தான் இருக்கு. இங்கே பார்த்தீங்களா விஜய் தேவ் கொண்ட மாதிரி ஒருத்தர் இருப்பான். அவன் நம்பாதீங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா குரங்கு வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க. வந்தீங்கன்னா இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க. ஸோ சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ போட்டில் மியூசிக் போட்டு நீங்கள் சாங் கேட்டும் போகலாம். ஸோ இப்போ நாங்கள் ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். நல்லா இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ வெளியில் வந்து நின்று பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது ஃபுல் அந்த பேக் வாட்டர்ஸ் ஃபுல்லாகவே தெரியும். ஸோ இங்கே ட்ரெடிஷ்னலாக எப்படி ஃபிஷ்ஷிங் பண்ணுறாங்க அதையும் காமிச்சாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சின்ன பிரேக் எடுக்கலான்னு தான் பிளானு. ஸோ அதான் செம்மையாக இருந்துச்சு. இந்த 2 hours ரைடு இது நல்லா இருந்துச்சு. டீ குடிக்க போட்டில் வந்துருக்கோம். இதுதான் டீ. இங்க பாருங்க, இது தண்ணி. அதான் டீ ஷாப்பு. ஸோ காஃபி குடிக்க நின்றுருக்கோம். இந்த இடம் தான் அது. ஸோ எவ்ரிபடி கோயிங் டு ஹேவ் அ காஃபி. இதுதான் காஃபி ஷாப்.
செம்ம ஒரு சீனிக் வியூ. போட் சர்வீஸ் சூப்பராக முடிஞ்சிருச்சு. ஸோ ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கிறேன். பை பை, டேக் கேர்.